ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஹவ் நைஸ் டே. வெல்கம் பேக் டு அவர் சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்க? இந்த நாள் எல்லாருக்குமே ஒரு நல்லா இருக்கட்டும். இன்னைக்கு வந்து நம்ம என்ன ஒரு வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? நான் வந்து ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். அது வந்து நம்ம ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறோம். சரிங்களா? என்ன ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வரைச்சா பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பார்க்கலாங்க. இங்கே பாருங்கள், போண்டா வாங்கிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று தான். சரிங்களா? ஒரே ஒரு போண்டா. ஒரு போண்டாவா அப்படின்னு கேட்காதீங்க. இருக்கிற இதை வச்சு தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒரு போண்டா, அதுக்கு வந்து சட்னி கொடுத்துருக்காங்க, சாம்பார் கொடுத்துருக்காங்க, ரஞ்சிதா ஹோட்டல். சரிங்களா? இன்றைக்கே டேஸ்ட் பண்ணி பார்க்குறோம். ஒரே ஒரு போண்டா தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். சரி, ஓகே, பரவாயில்ல, வாங்க. உங்களுக்கு ஒரு போண்டாலாம் டேஸ்ட்டு பார்த்துருவோமா? ஒரு போண்டா வச்சுலாம் நீ போடுற பண்ணாதீங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா இருக்கு. இன்னும் சாம்பார் போட்டு சாப்பிடலாம். எப்படி இருக்குது பார்க்குறேன். அப்படியே எடுத்து சாம்பாரில் நல்லா சாம்பார் சட்னி சேர்த்து சாப்பிட்டு பார்த்துருவோமா? சாம்பார் நல்லா. சரிங்களா? எனக்கு சாம்பார் பிடிக்கல, சட்னியோடு சேர்த்து சாப்பிடுவோம். சட்னி செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கு. ஒன்று தான் வாங்கிட்டு வந்தீங்க. சரிங்களா? இன்னொரு தான் நல்லா இருந்திருக்கு. சரி, ஓகே, அடுத்த வீடியோ பார்க்கலாம். உங்களுக்கு ஹேவ் நைஸ் டே. பாய் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க,